ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். நீங்கள் நம்ம சேனலில் வந்து எனக்கு வந்து 3 பொரிஞ்சிச்சின்னு சொல்லியிருந்தேன். 3மே பச்சை கலருன்னு சொல்லியிருந்தேன். இங்கே பாருங்கள், 2 முன்னாடி 2 உட்காந்து எனக்கு அதுதான் அந்த குட்டிங்க. அது வந்து அவங்க அப்பா. ஓகே, அது அவங்க அப்பா, அது அவங்க அம்மா. பார்த்தீங்களா, மேலே போயிடுச்சு. இதுதான் அந்த 3வது குட்டி. 2மே ஒரே கலர். அப்புறம் ஒன்று வந்து அவங்க அப்பா கலர். இங்கே பாருங்கள், இதுதான் அவங்க பேரண்ட்ஸ். கீழே வந்து இது வந்து கொஞ்சம் முட்டைங்க போட்டுக்குது. எவ்வளோன்னு எனக்கு தெரியல. போன வாட்டி 8 முட்டை போட்டுச்சு, அது எல்லாம் கெட்டு போயிடுச்சு. இந்த வாட்டி போட்டிருக்குது, எவ்வளோன்னு தெரியல. என்ன இது காட்ட மாட்டேங்குது, இது காட்டல. சரி, டிஸ்டர்ப் பண்ண வேணாம், கீழே தள்ளி விட்டுற போகுது. இது தான் என்னுடைய அது ஃபஸ்ட்டு கிளச், இது செகண்டு. பாருங்கள், அது முடியெல்லாம் பிச்சு போட்டுருந்துச்சு அந்த பெருசுங்க. அது வளர ஆரம்பிச்சிருக்குது. இது வந்து ஃபஸ்ட்டு கீழே குதிச்சது, அது செகண்டு, அது தேர்டு. இதுதான் பேரண்ட்ஸ். இருங்க கொஞ்ச நேரம். இப்போ வந்து பானையில் பாருங்கள், உள்ள எதுவுமே இல்லை. அப்படியே பிளேட் மாதிரி அப்படியே ஒட்டினுக்குது. இங்கே பாருங்கள், இதுதான் அவங்க பேரண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க.